நண்பர்களே, தேங்காய் பர்பி வீட்டிலேயே எப்படி நாமளே இயற்கையாக செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத திருச்சி திருமதி மல்லிகா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு செய்து காட்டுவார்கள். எல்லோரும் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. தற்சார்பு வாழ்க்கை அவசியம். இப்படிக்கு ஹீலர் பாஸ். பாரம்பரிய தேங்காய் பர்ஃபி. இதற்கு தேவையான பொருட்கள்: துருவிய தேங்காய் 500 கிராம், கருப்பட்டி 500 கிராம், பசுமாட்டு நெய் 200 மில்லி, ஏலக்காய் 5 பீஸ். முதலில் துருவிய தேங்காயை நெய் சேர்த்து கொள்ளவும். நன்கு சிவக்கும்படி வறுக்கவும். 20 நிமிடம் கிளறவும். தேங்காய் பால் வற்றும் வரை வறுக்கவும். மணல் பதம் வந்தவுடன் அடுப்பை அணைத்து நன்கு ஆற வைக்க வேண்டும். பின்பு கருப்பட்டி பாகு செய்ய வேண்டும். இந்த மாதிரி கரண்டியில் பால் போல் ஓட்டம் வந்தால் பாகு தயாராகி விட்டது என்று அர்த்தம். பாகு தயாரான பின்பு வறுத்த தேங்காய் துருவல் சேர்த்து 10 நிமிடம் கிளறவும். இப்போது ஏலக்காய் பொடி சேர்க்கவும். இப்போது தேங்காய் பர்ஃபி தயார். இந்த மாதிரி வட்ட வடிவில் செய்து கொள்ளலாம். வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து இந்த மாதிரி கருப்பட்டியில் தேங்காய் பர்ஃபி செய்தால் உடலுக்கு நல்லது. நல்ல சுவையாகவும் இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த தேங்காய் பர்ஃபி சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் நீங்களே எளிதில் தயார் செய்து கொள்ளலாம். அனைவரும் தற்சார்பு வாழ்க்கைக்கு மாறுங்கள். இது போன்ற பாரம்பரிய இனிப்பு வகைகள் மற்றும் சிறுதானிய கார வகைகள் நமது அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கிறது.